நம்ம அப்பப்போ இப்படி நெட் எடுத்தா ஆர்த்தரைட்டிஸ் வரும்னு சொல்றாங்க. உண்மையா? நம்ம போன்ஸ்ல ஜாயிண்ட்ஸ் இருக்கு. இந்த ஜாயிண்ட்ஸ்க்கு நடுவுல ஒரு பசை இருக்கு. சைனோவியல் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க. நாம ஸ்ட்ரெச் பண்ணும்போது அந்த ஃப்ளூயிட் சேர்ந்து ஸ்ட்ரெச் ஆகும். அதனால ஒரு கேஸ் அங்க ஃபார்ம் ஆகும். இந்த கேஸ் ஏர் பபிள் மாதிரி நாம பெண்ட் பண்ணும்போது பாப் சவுண்ட் வருது. இந்த சவுண்டை நீங்க திருப்பி கேட்கணும்னா 20 மினிட்ஸ் வெயிட் பண்ணும். ஏன்னா இந்த கேஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு 20 மினிட்ஸ் தேவைப்படும். சரி, நான் பாயிண்ட்டுக்கு வரேன். இப்படி பண்றதுனால ஆர்த்தரைட்டிஸ் வருமான்னு தெரிஞ்சுக்க டொனால்ட் அங்கர் 60 இயர்ஸா அவரோட லெஃப்ட் ஹேண்ட்ல ட்வைஸ் நெட் எடுத்திருக்காரு. ரைட் ஹேண்டை டிஸ்டர்ப் பண்ணல. இதோட ரிசல்ட் என்ன தெரியுதுன்னா அவரோட 2 ஹேண்டும் நார்மலா தான் ஃபீல் ஆகுது. எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. இதை சப்போர்ட் பண்ற மாதிரி சில ஸ்டடீஸ்ல என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி நெட் எடுக்கிறதுனால ஆர்த்தரைட்டிஸ் எல்லாம் ஒன்றும் வராதமா. ஸோ நீங்க ஜாலியா நெட் எடுங்க.